நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேபிள் டாப் வெட் கிரைண்டரை சர்வீஸ் பண்ண போகிறோம். இதில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவர் சவுண்டு. ஸோ அதுதான் இதில் கம்ப்ளைண்ட்டு. மற்றபடி மோட்டர்லாம் நல்லா ஓடுது. ஸோ அதை எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்ண போகிறோம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ புதுசாக நம்ம சேனலுக்கு வர்றவங்க மறக்காமல் அந்த ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி புஷ் பண்ணுங்கள். நீங்கள் கொடுத்துட்டு வர்ற ஆதரவு தான் இந்த சேனலை இந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக் சைடு இருக்கிற ஸ்க்ரூ எல்லாமே ரிமூவ் பண்ணிக்கலாம். ஒரு 6 ஸ்க்ரூ இருக்கும். ஸோ அந்த 6 ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிட்டு நம்ம உள்ளே பார்க்கலாம். பொதுவாக நிறைய பேர் அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற வேலைகளை பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆனால் அது எப்படி பண்ணணுங்கிற மெத்தட் அவங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த ஒரு மெத்தடை நம்ம வந்து அவங்களுக்கு நம்ம போடுற வீடியோ வந்து அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். அவங்களும் இது எளிய முறை தானே இருக்குது, நம்மளும் பண்ணிடலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்குறோம். ஸோ நம்ம செய்கிற ஒவ்வொன்றும் இன்னொருத்தவங்களுக்கு பயனுள்ளதாக அமையணும் அப்படின்னு தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்குறோம். ஸோ உங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவிங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லிக் கொடுங்க, நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உண்மையிலே நல்ல ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சியாக இருக்கும். நம்ம வந்து பேக் கவர் எல்லாத்தையும் கலத்திட்டு இந்த டாப்பை ரிமூவ் பண்ணி எடுத்தோம்னா வந்துடும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். ஏன்னா ஸ்க்ரூவை கழட்ட முடியாமல் உடச்சிடாதீங்க கவரை. எல்லா ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணோடனே டாப் கவரு மேலே வந்துடும். ஸோ அதில் ஒரு லாக் இருக்கும். நீங்கள் அந்த லாக்கை எடுத்துருங்க. அந்த பிளாஸ்டிக் இது நான் ஃபஸ்ட்டே எடுத்துட்டேன். நீங்களும் அதை பார்த்து எடுத்துருங்க. அது வந்து வாட்ரு எதுவும் உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக ஒரு கேப் போட்டிருக்குறாங்க. ஸோ அதை எடுத்துருங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வீல் வந்து இவ்வளோ ப்ளே இருக்குது. ஸோ இந்த ப்ளேனால் கீழே உரசவும் செய்யுது. அதே நேரத்தில் பேரிங்லேருந்து ஓவர் சவுண்டு வந்துருச்சு. ஸோ இவ்வளோ ப்ளே இருந்தாலே பேரிங் போயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் பேரிங்கை மாற்றிடலாம். இந்த பேரிங்கோடைய சைஸ் வந்து 6004. ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த வெட் கிரைண்டருக்கு எல்லாமே 6004 தான் போடுறாங்க. ஒரு சிலது வந்து 6006 வருது. ஸோ மேக்ஸிமம் 6004 தான் போடுறாங்க. ஸோ இந்த பேரிங்குடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வாங்கினது 100 ரூபாய்க்கு வாங்கினேன். மொத்தமாக பேரிங் வாங்கும்போது ஒரு 50 ரூபாயிலேருந்து 70 ரூபாய்க்குள்ளே தான் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ 100 ரூபாங்கிறது அதிகம்தான். இருந்தாலும் எனக்கு வேறு வழி இல்லை. ஸோ அதனால் நான் 100 ரூபாய்க்கு வாங்கி போட்டேன். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்கள்ல அது எவ்வளோ ப்ளே இருக்குதுன்ட்டு. ஸோ வீலில் வந்து அதிகமான ப்ளே இருக்குது. இதை வந்து நம்ம பேரிங் போட்டோம்னா கிளியராக ரெடி ஆகிடும். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. ரொம்பவே எளிய முறையில் வந்து நம்ம பேரிங்கை மாற்றிடலாம். மற்ற எல்லாத்துக்கும் மாற்றுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் வெட் கிரைண்டர் வந்து ரொம்பவே எளிய முறையில் இருக்குது. நம்ம வந்து மேலே உள்ள இந்த ஷாஃப்ட்டை வந்து நம்ம அது த்ரெட் டைப்பில் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ கழட்டி எடுத்துடலாம். அதே நேரத்தில் இப்போ வந்து இதை நம்ம இந்த பேக் கவரில் இருந்து முற்றிலுமாக மோட்டரையும் ஷாஃப்ட்டையும் வெளியே எடுக்கணும். ஸோ அதுக்கு பின்னாடி 4 போல்ட்டு கொடுத்துருக்காங்க. பின்னாடி இருக்கிற இந்த 4 போல்ட்டையும் கலத்தினா மோட்ரு அப்படியே செட்டாக வெளியே வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து வீலை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும் என்ன நடக்குதுன்ட்டு. ஏன்னா ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா கஷ்டமாக இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம வந்து 4 ஸ்க்ரூவை கழட்டினோன்னே இப்படி தனியாக வந்துடும் எல்லாமே. அதே நேரத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா மோட்டர் பக்கத்தில் எல்லாமே வயரிங் இருக்குது. ஸோ தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை, லைனை கொடுத்துருவாங்க. தெரியாதவங்க பண்ணும்போது அதை கவனமாக பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் ஒரு இது வேணும்னா ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க வயரிங்லாம் எங்கெங்கே போகுது அப்படின்னு. ஏன்னா நம்ம இங்கே இன்ட்ரெஸ்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருப்போம், அங்கே ஏதாவது வயர் கட் ஆகிடும். ஸோ லைன் கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் கூடிய மட்டும் டிஸ்டர்ப் பண்ணாமல் பண்ணுங்கள். ஸோ நம்ம இந்த பேரிங்கை வந்து கழட்டுறதுக்கு முன்னாடி இந்த பிளாஸ்டிக்கு வீலு. ஸோ இதை வந்து பிளாஸ்டிக் வீலை எளிய முறையில் நம்ம தட்டினோம்னா வெளியே வந்துடும். ஸோ அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே நேரத்தில் நம்ம இப்போ பேரிங்கை வந்து கழட்டுறதுக்கு வந்து இதே மாதிரி நீங்கள் ஸ்பேனரை கொடுத்தோ இல்லை ஏதாவது ஒன்று வச்சோ அந்த பேரிங்கை வந்து தட்டி எடுத்துடலாம். ஆனால் உங்கள்கிட்ட புல்லர் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ புல்லர் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு கிடையாது. இந்த பேரிங்கை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நம்ம எப்படி இந்த பிளாஸ்டிக் வீலை கலட்டினோமோ அதே மாதிரி
நீங்கள் பேரிங்கையே கழட்டி எடுக்கணும். அதில் தெரியுதுங்களா, அதுதான் பேரிங்கு. இப்போ நம்ம அந்த பேரிங்கை தான் மாற்ற போகிறோம். வீலுடைய பேக் சைடு இப்படி தான் இருக்கும், ஸ்டெப்பாக இருக்கும். ஸோ அந்த ஸ்டெப்பில் தான் வந்து நம்ம பேரிங் வந்து அதில் தான் உட்காருது. ஸோ அதனுடைய இதில் தான் வந்து சவுண்ட் இல்லாமல் ரொட்டேட் ஆகுது. ஸோ இதுதான் வீலினுடைய பேக் சைடு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பேரிங்கை வந்து ரிமூவ் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து நம்ம சொன்ன மாதிரி கொஞ்சம் தட்டி தான் அதை ரிமூவ் பண்ணோம். பட் உங்கள்கிட்ட புல்லை இருந்ததுன்னா ரொம்பவே ஈஸி, நம்ம புல் பண்ணி எடுத்தோம்னா வெளியே வந்துடும். ஸோ நம்ம அதை வெளியே எடுத்துகிட்டு இப்போ அதே இடத்துல புது பேரிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பேரிங்கினுடைய நம்பர் வந்து 6004. ஸோ நான் வாங்கின விலை வந்து 100 ரூபா. ஸோ நீங்களும் பார்த்து வாங்கி, 100 ரூபா அதிகம், கம்மியாக வாங்கிக்கோங்க. ஸோ இதே மாதிரி தான் நானும் பேரிங்கை ஏற்றும்போது ஸ்பேனரை வச்சு தட்டி மெதுவாக ஏற்றிட்டேன். ஸோ பேரிங்கினுடைய வேலை முடிஞ்சிருச்சு. ரொம்ப சிம்பிள், எளிய முறை தான். உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் வீட்டில் முயற்சி பண்ணி பாருங்கள். நான் வந்து இப்போ பேரிங்கை போட்டு இப்போ ரன் பண்ணி காட்டுறேன், எப்படி சவுண்ட் இருக்குன்னு பாருங்கள். பேரிங்கை மாற்றினதுக்கு அப்புறம் சத்தம்லாம் வருது. இதுதான் தூக்கி கேட்டு இப்போ க்ளோஸ் பண்ணிடுவோம். இதுதான் பேப்பர்ஸ் அங்கே கேட்டாங்க, கையை உள்ள விட்டுறாரு. நண்பர்களே, எளிய முறையில் பேரிங் மாற்றியாச்சு. ஸோ இவ்வளோ தான் அங்கே ஒர்க்கு. இப்போ நம்ம வந்து கவரை போட்டுக்கலாம். தெரியுது. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். மீண்டும் புதியதொரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் அந்த ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.